Assalamu alaikum friends, welcome back to my channel Arusuvai Foodzone. இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு சூப்பரான vlog தான் பார்க்க போறோம். என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம வீட்ல இருக்கிற குட்டீஸ் வச்சிட்டு ஒரு சேலஞ்ச் வீடியோ தான் பண்ணியிருக்கிறோம். சேலஞ்சுன்னு சொல்ல முடியாது, சேலஞ்ச் கம்ஸ் ஃபன்னியா தான் இருக்கும். ஸோ இந்த வீடியோ பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவில் வந்துட்டு ஒரு சின்ன அன்பாக்சிங் வீடியோவும் ஆட் பண்ணியிருக்கிறேன். ஸோ அதையும் பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வரைக்கும் நம்மளோட சேனல் இங்கே சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்களா? ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணிங்கன்னா தான் நான் போட்ட நியூ அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முறுக்கு டச் பண்ணக்கூடாது. டக்குன்னு இருட்டாயிடுச்சு. ரயன் அப்படி வந்து விழுந்துருமா முறுக்கு. ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா. சரி ஓகே, இப்ப கை வச்சு சாப்பிடலாம். கை வேணாம், வாய் வச்சு சாப்பிடு. கை எடுத்து சாப்பிடு. சீக்கிரம் சீக்கிரம். ஃபர்ஸ்ட் யார் சாப்பிடுறாங்க பாருங்க. ஃபர்ஸ்ட் சாப்பிடு. யாரு சாப்பிட்டு முடிக்கிறாங்களோ ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ். சீக்கிரம் குயிக்கா சாப்பிடு. Why torture me? ஒரே டிபிக்கல் டார்க். சீக்கிரம் குயிக்கா சாப்பிடு ரயனே. டென்ஷன் ஆகாதீங்கண்ணே. லெஸ் டென்ஷன் மோர் ஒர்க், மோர் ஒர்க் லெஸ் டென்ஷன். ரயன் இஸ் கோயிங் டு பி வின். சீக்கிரம் சீக்கிரம். எனக்கு நிறைய வேலை இருக்கு, நான் ரொம்ப பிஸி. ஐயோ 3 2 சீக்கிரம் சீக்கிரம். இது மில்க் பிக்கீஸ் கொடுத்தா சாப்பிட்டுருவா ரயானு. அப்படிதான் ரயானு. யார் ஃபர்ஸ்ட்? ரெண்டு பேருமே ஃபர்ஸ்டா? ஜாலி. நேரா நில்லு. ரைட் கை கீழ போடு. தள்ளி நில்லு. போ போ, பக்கத்துல போ, அவனுக்கு பக்கத்துல போய் தள்ளி விடு. போ போ, சீக்கிரம் போ சீக்கிரம் போ. அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி. சீக்கிரம் சாப்பிடு. சர்ப்ரைஸ். கை வைக்காம சாப்பிடணும். வெரி குட் வெரி குட் வெரி குட் வெரி குட். கீப் இட் அப். கடி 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 கடி. திரும்ப திரும்ப திரும்ப. கையெடு ரயன். சரி கை வச்சு சாப்பிடுங்க, கை வச்சு சாப்பிடுங்க. இப்போ யார் ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். எடுக்காத, அப்படி சாப்பிடு. இதுல ரயன் தான் வின் பண்ண போறான்னு நினைக்கிறேன். சீக்கிரம் ரயன் சீக்கிரம் சாப்பிடு. Oh no. யார் ஃபர்ஸ்ட்? ரெண்டு பேரும். ஹை ஃபை கொடுத்துருங்க ரெண்டு பேரும். ஹை 10 ஹை 10 டன். ஷோ தம்ஸ் அப். நான் சொன்ன மாதிரி இப்போ ஒரு அன்பாக்சிங் வீடியோ பார்த்துடலாம். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா டென்ட். ஆக்சுவலாக என் பொண்ணு வந்து ரொம்ப நாளாக ஆசைப்பட்டு கேட்டிருந்தா. ஸோ வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி கொடுத்தாச்சு. இப்போ நம்ம இதை ஓப்பன் பண்ணி
என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். பாருங்கள், உள்ள ஒரு ஹேண்டியான ஒரு பேக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்குள்ளே தான் இந்த டென்ட்டை வந்து ஃபோல்ட் பண்ணி வச்சுருக்குறாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது ஃபோல்டபுள் டென்ட்டு தான். ஸோ எங்கே போனாலும் நம்ம ஈஸியாக எடுத்துகிட்டு போகலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது எப்படி ஃபோல்ட் பண்ணணும் அண்ட் எப்படி ஓப்பன் பண்ணணும் அப்படிங்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்குறாங்க. இப்போ நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். அண்ட் இதில் வந்து ஒரு மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் திங் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதை ஓப்பன் பண்ணும்போது பக்கத்தில் பசங்களை வந்து வச்சுக்காதீங்க. ஸோ ஓப்பன் பண்ணும்போது இந்த க்ரிப்பை வந்து நம்மளாலே ஹேண்டில் பண்ண முடியாது. ஸோ இப்போ ஓப்பன் பண்ணியாச்சு. ரொம்ப க்யூட்டாக இருந்தது பார்க்குறதுக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் அதோட மெட்டீரியல் ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. லைக் பாலிஸ்டர் மெட்டீரியல் மாதிரி இருந்துச்சு. இந்த டாப்லையும் இந்த சைட்லேயும் நெட்டு கொடுத்துருந்தாங்க. பாருங்கள், இதோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா நான் எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட அதிகமாகவே இருந்தது. என் பொண்ணு ஹைட்டுக்கு இருந்தது, கரெக்டாக இருந்தது. இதோட ப்ரைஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா 999, 1000க்கு 1 ரூபி தான் கம்மி. இதோட லிங்க் வேணும்னு நினச்சிங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த டென்ட்டுக்கு ரீஃபண்ட் ஆப்ஷன் எதுவுமே இல்லை, நம்ம ரீப்ளேஸ்மெண்ட் வேணால் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த டென்ட்டை ஆர்டர் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் ஒரு டென்ட்டு வாங்கியிருந்தேன். ரொம்ப டிசப்பாயிண்டடாக இருந்துச்சு. இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள். மெட்டீரியல் வைஸ் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப வஸ்ட்டாக இருந்தது. நம்ம வந்து ரொம்ப ஈஸியாகவும் இதை ஹேண்டில் பண்ண முடியாது. ஸோ பாருங்கள், இப்படி தான் எனக்கு டேமேஜ் ஆகி வந்தது. இது நம்ம ஸ்டிச் பண்ணவும் முடியாது, ரொம்ப கஷ்டம். அண்ட் இந்த டென்ட்டை பொறுத்த வரைக்கும் ரீஃபண்ட் ஆப்ஷன் வந்து இதில் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா செட் பண்ணுறதுக்கு வந்து டைம் வந்து கன்சியூம் ஆகும். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தோம் இல்லையா, ஸோ அது வந்து ரொம்பவே ஈஸி. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நம்மளோட வீடியோஸ் வந்து நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்ருக்கீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் வாட்ச் பண்ணுங்கள். இன்ஷால்லா நம்ம நெக்ஸ்ட்டு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல மீட் பண்ணலாம்.